ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான கிரில் சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிரில் சிக்கன் செய்கிறதுக்காக நான் ஒரு ஃபுல் சிக்கன் வாங்கியிருக்கேன். அதாவது கொஞ்சம் நல்ல பெரிய சிக்கனாக பார்த்து வாங்கிக்கோங்க. அது நாங்கள் கிரில் சிக்கனுக்குன்னு சொன்னதுனால அவங்க ஆல்ரெடி இந்த பீசஸ்லாம் போட்டே கொடுத்துட்டாங்க. இன்கேஸ் இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன பீஸ் தான் இருக்குது அப்படின்னா நீங்களே கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஃபோர்க் வச்சு கொஞ்சம் அப்படி ஹோல்ஸ் மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்ல மசாலாலாம் உள்ளே இறங்கிடும். ஸோ இந்த பெரிய பீசஸை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ நான் போடுற மசாலா 2 ஃபுல் சிக்கனுக்கான மசாலா. இதில் ஒரே ஒரு சிக்கன் போடுறதா இருந்தால் பாதி மசாலா போட்டிங்கன்னா போதும். பெரிய தயிர் பாக்கெட் எடுத்திருக்கேன். அதிலேருந்து அந்த தயிரை கொஞ்சமாக ஒரு ஜல்லடையில் வடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி எக்ஸஸாக தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். தண்ணிலாம் இருந்துச்சுன்னா அந்த சிக்கனில் மசாலா ஒட்டவே ஒட்டாது, பிரிஞ்சு தனியாக வந்துடும். ஸோ நான் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போது இந்த கர்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி எடுக்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு கெட்டியான தயிராக இருக்கும். நாலு ஸ்பூன் அளவு தயிர் எடுத்திருக்கேன். 4 ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். இந்த காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், ப்ளஸ் கலர் கொஞ்சம் ப்ளசண்ட்டாகவும் இருக்கும். எக்ஸஸாக நீங்கள் அந்த ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. ஒரு 3 டீஸ்பூன் அளவு தனியாத்தூள் ஆட் பண்ணுறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சீரகத்தூள் ஆட் பண்ணுறேன். கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். இது ஒரு 1.5லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இது ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு காரம் போட்டால் கரெக்டாக அப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ குக் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நான் சொன்ன குவான்டிட்டியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இதில் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் போட்டிருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் பெப்பர் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், அது ஆப்ஷனல் தான். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மசாலா எடுத்து இதில் அப்ளை பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஆல்ரெடி லைன்ஸ் போட்டிருக்கிறதுனால அந்த லைன்ஸ் எல்லாம் நல்லா ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு 4 ஹவர்ஸ்க்கு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து ஃப்ரை பண்ண போகிறோம். மேரினேஷன் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியது, அதாவது ஊற வைக்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இல்லைனா இது டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ இதை நம்ம 4 ஹவர்ஸ் கழித்து நம்ம எடுத்து ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். இப்போ நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். சிக்கனை நம்ம வச்சு ஃப்ரிட்ஜில் 4 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் தவாவை அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த பேனில் தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இதில் ரொம்ப ஆயில் எல்லாம் போட வேண்டாம். ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவு ஆயில் போட்டிங்கன்னா போதும். இது சூடானோன்னா நம்ம கிரில் சிக்கனை எடுத்து உள்ளே வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 2 மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்துடலாம். ஒரு 10 to 12 மினிட்ஸ் அப்படியே சிம்மில் விட்டுறணும். அப்போ தான் அது நல்லா குக் ஆகும். 2 மினிட்ஸு குக் ஆனவுடனே நம்ம இதை திருப்பிடணும்.
இந்த அளவுக்கு இருக்கும். திருப்பிட்டு மூடி இப்போ ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்படியே சிம்மில் விட்டுறணும். இந்த கிரில் சிக்கன் நல்லா குக் ஆகிடும். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா டேஸ்டியான கிரில் சிக்கன் ரெடி ஆகிடும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.